guys, welcome to my noodle series part 3. இன்றைக்கும் நம்ம ஒரு கொரியன் ஸ்டைல் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட பிராண்டில் இருந்து தான். அண்ட் எஸ், இட்ஸ் மேகி. யாருக்கு தான் மேகி பிடிக்காது? பட் அவங்களோட இந்த கொரியன் பிபிக்யூ சிக்கன் ட்ரை பண்ணாமல் விடுவோமா? சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒன் செகண்ட், மேகி ஒரு ஆளுக்கு பேரா? எஸ், ஜூலியஸ் மேகி, தி இன்வென்டர் ஆஃப் மேகி. மேகி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டு, ஸோ எங்கே போனாலும் கிடைக்கும். இந்த நூடுல்ஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்கேன் அண்ட் ப்ளேன்னு வேறு கொடுத்துருக்காங்க. நான் இது வரைக்கும் பார்க்கல, ட்ரை பண்ணலான் இருக்கேன். பிரித்து பார்த்துடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில்லி ஆயில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் மேக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ நூடுல்ஸும் இந்த 2 சாஷேஸ் மட்டும்தான் இருக்குது. நூடுல்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சில்லி ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலரும் அரோமாவும் பார்க்கும்போது நல்ல ஸ்பைஸியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். கம்மிங் பேக் டு ஜூலியஸ் மேகி, நான் சொன்ன மாதிரி அவர் தான் இந்த மேகி இன்வென்ட் பண்ணார். பட் அவரோட ஃபர்ஸ்ட் இன்வென்ஷன் நூடுல்ஸ் இல்லையா? வேறு என்னவா இருக்கும்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் டிஷ் பண்ணியாச்சு, சைட் டிஷ் பண்ண வேண்டாமா? மோஸ்ட் ஆஃப் த கொரியன் நூடுல்ஸ் வந்து இந்த ஹாஃப் பாயில் வைக்காமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதுவும் அந்த ஹாஃப் பாயிலில் வந்து பிளாக் செசமே இல்லாட்டி ஒயிட் செசமே சீட்ஸ்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. நான் ஹாஃப் பாயில் போட்ட லட்சணம் தான் இது. மஞ்சள் சைடாக போயிடுச்சு. இதான் டாஸ்க்கு. முட்டை உடையாமல் அப்படியே நூடுல்ஸ் மேலே எடுத்து வச்சிடணும். வாங்க டேஸ்ட் பண்ணலாமா? நம்ம ட்ரை பண்ண இப்பயே விட ஸ்பைஸியாக தான் இருந்துச்சு. 4 out of 5 கொடுக்கலாம். டாடா.